Hello friends, welcome to our channel Vintage Motor Riders. இந்த வீடியோவில் நம்ம ஒரு பட்ஜெட் செக்மெண்ட், அதாவது ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கிற விண்டேஜ் பைக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா kawasaki பஜாஜ் ஃபோரஸ்ட் சாம்பியன். இந்த பைக்கோட புக் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இல்லை, 1997 மாடல், சிங்கிள் ஓனர். ஆனால் எஃப்சி எடுக்கல, 2012 எஃப்சி கொடுத்துருக்கு. நம்ம எஃப்சி எடுக்கிறது மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, புகை வர்றது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. பிக்கப்பும் நல்லா இருக்குது. அதே மாதிரி மைலேஜும் நல்ல இதில் கிடைக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெயிண்டிங் இல்லை. பெயிண்டிங் வந்து கம்பெனியில் வந்து அதே பெயிண்டிங் தான். அதுக்கப்புறம் அவங்க பெயிண்டிங் பண்ணலை. இது தெரியும் உங்களுக்கு, ஃபோரஸ்ட் சாம்பியனோட அந்த பழைய வண்டியோட அந்த குவாலிட்டி இது எல்லாமே தெரியும். பெயிண்டிங் பண்ணல. நீங்கள் வந்து உங்களுக்கு எஃப்சி எடுக்கணும்னா லைட்டாக ஒரு இன்ஜின் வேலை எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. பெயிண்டிங் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பண்ணி எஃப்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா அப்படியே வச்சு ஓட்டுறவங்க ஓட்டலாம். ஆனால் பொதுவாக எஃப்சி எடுத்து ஓட்டிடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு டயர் கண்டிஷன் சொல்லிடுறேன். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் கொஞ்சம் வேறு கண்டிஷனில் தான் இருக்குது. பேக் டயர் நீங்கள் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் நல்லா இருக்குது, ஒரு 70% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் நல்லா இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் டயர் மாற்றுற மாதிரி இருக்காது, ஆனால் பேக் டயர் நம்ம மாற்றி ஓட்டுறது மாதிரி தான். உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா 13,500 அடிச்சு கொடுக்கணும். அதாவது சிங்கிள் ஓனர் வண்டி, 1997 மாடல். இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 30,500 அடிச்சு கொடுக்கணும். இப்போ இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா நான் என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி இருக்குது. நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.